டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. ஸோ சேஃபாக வச்சுக்கோங்க. இன்னொரு என் வண்டியில் ஒரு இது வேலை இருக்கு, கொண்டு வரவா? ஆஹா, அவர் கூட கஷ்டப்படணும். கழிட்டு அவட்ட கொடுத்துட்டேன். நாங்கள் சொல்ல போகிறோம் உங்கள்கிட்ட அது வச்சுக்கோங்க. எங்கிட்ட ஒன்று மேலே போட்டுருக்கீங்களா ப்ரோ? டேப் இருக்கா? ஒரு டேப் இருக்கு மேலே டேப் இந்த பக்கம் அதான் இருக்கு, போட்டது தான் சொல்லாது. லைனிங் வேற இருக்கு. ஆமாம், நல்ல ஆணி குத்தி இருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்குது. பெரிய ஆணியை எங்கே குத்தி நீங்கள் வாங்கினது அங்கே வாங்கினேன். பட் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கா இங்கேயும்? லான்ச் ஆகிறதுக்கு 2 months பிஃபோர் நான் வாங்கினேன். ஆனால் இங்கே வாங்கினா உங்களுக்கு வாரண்டி சப்போர்ட் இருக்கும். பஞ்சர் பரவாயில்லையா? சூப்பர். இந்த ஒரு டூலே எல்லாம் எடுத்துருது. இந்த ஒரு டூலே பயங்கரமாக எடுத்துச்சு. ஆ, இந்த டீப் போடலாம்ல. ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணணும் நீங்கள் டயர் உள்ள. ஓகே ஓகே, கண்டிப்பாக. ஆமாம், வேற எங்கேயா இருந்துடக்கூடாது. இதுக்குமே காட்டணுமா? உள்ளே கழட்டினா லைனர் போடும்போது கரெக்டாக போட்டுருவேன் நான். எல்லாம் லைனர் மாட்டிக்கிங்க, அதை கிழிச்சிட்டு இருக்கு. இது லைனர் இன் பிட்வீன் டயர் அண்ட் டியூப் they place one plastic material. So not this one. This is between rim and tube. Liner is okay. Between tube and the tire. நான் எடுத்து பார்த்து செக் பண்ணி this is we have to purchase separately. We have to purchase separately and we have to remove the tire. இதே கிழிச்சிரோனே டயர் டியூப் first protection. இந்த ஃபோல்டிங் இருக்குன்னா அதை எடுத்துட்டோம். இப்போதான் எடுத்தோம். அது குத்தி இருக்கு, பெருசாக தான் குத்தி அடிச்சிருக்கு. தாங்குவானா இந்த டயர்லாம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகாது. லோக்கல் டயர் தான் எக்ஸ்பேண்ட் ஆகாது. நல்ல டயர் ஒன்றும். ரெண்டு இடத்துல பங்க்சர் ஆகுது. டியூப் இருக்குல்ல? டியூப் இருக்கு. சரி, நான் கிளம்புறேன். ஓகே ஓகே ஓகே. டியூப் கொடுங்க. இந்த அவர்கிட்ட இருக்கு, இந்த அவர்கிட்ட சைஸ் செக் பண்ணுமா? சைஸ் அண்டர் சைஸ் தான் அது ஆக்சுவலாக. இல்லை இது உங்களுக்கு யார் லைனர் எப்படி போட்டு வச்சிருக்கு? மடிச்சு இதே கிளி இது கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் கூட கேட்டேன் என்ன போட்டுப்பாங்க. மடிச்சிட்டு இல்லை, யாரா பஞ்சை பார்த்து மறுபடியும் போட லோக்கலில் அதுதான் அது நீங்கள் கொஞ்சம் கூடுவாஞ்சேரியில் பஞ்சர் போடுறதுக்கே யாரும் சீக்கிரம் இது பண்ண மாட்டாங்க. ஒத்துக்க மாட்டாங்க. சைக்கிள் கையை வைக்க மாட்டாங்க. சைக்கிளெல்லாம் அந்த பெருமாள் சைக்கிள்ஸ் பிசிஎஸ் இருக்குல்ல, மட்டும் தான் தெரிஞ்சு பார்ப்பாங்க. அங்கே அப்போ ட்ராக் அண்ட் ட்ரெயில் இருக்கும். ட்ராக் அண்ட் ட்ரெயில் கொடுக்கலாமே. ட்ராக் அண்ட் ட்ரெயில் எனக்கு எப்படின்னா 2 வாட்டி கழட்டி காட்டிட்டேன். அப்படி சொல்ல போகிறோம் ஃபுல்லாத்தையா பைக் வந்த உடனே 2 பைக் அவர் தான் அசம்பிள் பண்ணாரு. என்ன எல்லாம் இதாக தான். அதுக்கப்புறம் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. சேஞ்ச் பண்ணுறது, சைஸ் சேஞ்ச் பண்ண ஓட்டலாம் சேஞ்ச் பண்ணி ஒரு ஸ்பேர் டயர் வாங்கி இப்போ ஆக்சுவலாக சர்வீஸ் போகுது. போயிட்டு இல்லை டயர் ஓட்டுங்க. அதே போட்டோம். டயர் ஃபோல்டபுள் டயர் வரும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா, வாங்குற ஷாப்பில் சர்வீஸ் பண்ணுற இடத்துல வாங்குவீங்கல்ல, எங்கே ப்ரோவைஸில் பண்ணுறீங்களா, அவங்ககிட்ட வந்து இது 25 போட முடியுமான்னு கேட்டுங்க. டயர் போட முடிஞ்சா வாங்கிடுங்க. 25 மாற்றிருங்களா? ஃபோல்டபுள் டயர் வைக்கும் ப்ரோ. நீங்கள் மடித்து பேக்லேயே வச்சுக்கலாம். வேணுங்க நீங்கள் டயரே மாற்றிக்கலாம்.
டியூப்லெஸ் வித் அந்த லிக்விட் போட்டால் பஞ்சர் ஃப்ரீ அப்படிங்கிறது. அதெல்லாம் வேணாம் ப்ரோ, அதெல்லாம் ட்ரை பண்ணாங்க. 2 வீலர்ஸ் ட்ரை பண்ணுவாங்க. அதுவுமே எனக்கு தெரிஞ்சு எந்த அளவுக்குன்னு தெரியல. நீங்கள் என்ன பண்ணாங்க, இன்னும் நல்லா தான் இருக்குது. டியூப் மட்டும் இப்போ மாற்றுறாங்க, அவ்வளோதான். விட்டுருங்க, அப்படியே விட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டியூப் கூட இந்த டிப் சேரும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டயர் சைஸ் கூட டியூப் சைஸ் கூட கரெக்டாக தான் இருக்கும்னு தோணுது. ரெண்டும் ஒரே கரெக்டாக இருக்கும்பா, ஆனால் இது கொஞ்சம் இது சின்னது போட்டு இப்படி நிறைய உள்ள 32 தான். 23/32 வச்சு மடிச்சு எல்லாம் எடுப்போம். மடியாக இருந்துருக்கு, மாத்திரம் மாறாது. அதை எடுத்து வெயிலில் வச்சு லைட்டாக அயன் பண்ணி செட் பண்ணுவோம். டியூப் தலையில் போட்டு கரெக்டாக போட்டு டியூப் மடி விடு. லைனில் போட்டாச்சுல, லைனில் போட்டுருங்க. லைனில் யார் பஞ்சர் ஆயிடுச்சு? டீப் மாதிரிங்க ஏரியா கிட்ட பஞ்சர் ஆகிடுது. ஆமாம், நாங்கள் பக்கத்தில் வரோம். இது மாதிரி ஆச்சுன்னா அசோக் ட்ராப் பண்ணோம் வந்து கார்லேயே ட்ராப் பண்ணுறேன். ட்ராப் பண்ணுங்க. என்ன ஜியா ரொம்ப நேரம் அது யாருன்னு பஞ்சர் ஆனால் என்ன பண்ணுவோம்? டேய் நான் இறங்குதுடா, தட்டாரா சன்னா வந்துட்டே இருக்கும். ஒரு பக்கம் உட்கார வைங்க, உட்காந்துரும். ஹோல்சேல் நெட்டு கொடுங்க. முடிக்கல டியூபு கொஞ்சம் டியூப் உள்ள வச்சுட்டு இந்த டயர் மட்டும் மேலே ஒரு டயர் மேலே போடலாம். இது போட்டுடலாம், போகாதான் கொஞ்சம் போட்டுடலாம். டயர் வந்து 20 டயரோட சைஸ் டியூப் சின்னதா? சின்னது. இன்னும் உட்கார வச்சுலாமா டயரா? டியூபை டயர் மடியாமல் வச்சிரு. ஒரு நாள் ஆட்டோமேட்டிக்காக இதாகிடும்ல, டியூபு ஆட்டோமேட்டிக்காக இருந்து ஆகிடும். சின்னதாக இருக்குங்களா? இப்படி நான் உட்கார உள்ள தள்ளிக்கோ. தள்ளு. சைடு விடு, 2 டயருமே 2 பால்ஸுமே உள்ளே போகணும்டா. டயர் உள்ளே போச்சு, அவ்வளோ டயரில் உட்கார. இங்கே பாருங்க, உள்ள தள்ளுங்க. செவன்ட்டியா? 90 வரைக்கும் போடலாம் நீங்கள். அப்படியா? டயர் இருக்குது அதில் 70 தான் போட்டிருக்கேன். அப்படியா? ஓகே, இப்போ 70 லைவ் ரெக்கார்டிங் போயிட்டு இருக்குல்ல? லைவ் ரெக்கார்ட்லாம் கிடையாது, வீடியோ பிடிக்கும். எப்படிலாம் பண்ணுறாங்க பார்த்துக்கணும்ல, தெரிஞ்சு வச்சுக்கலாம் நம்ம இதெல்லாம். ஃபுல் வீடியோவா? ஆமாம், வீடியோ மட்டும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. செல்வா ப்ரோ முன்னேலியில் சைக்கிள் பஞ்சர் வந்து சிறப்பாக. இங்கே தள்ளுங்க. இங்கே மட்டும் கொஞ்சம் பெண்டிங், இங்கே மட்டும் தள்ளிட்டீங்கன்னா முடிஞ்சு.
அருண் நீ இது போட்டியா தப்பான சைஸ்னால உட்கார மாட்டேன். சைக்கிள் தான் 300 தான் போட்டேன். சைக்கிள் தான் வந்துச்சு உட்காந்து. போகணுமா? என்ன வருது போனோம்னா போ வேணாம். ஒழுங்கா உட்காரல ஒரு பக்கம் வெளியே. நான் ஊரில் இல்லை இப்போ நான் பேர் கொடுக்குறேன். சரி, நான் வரல. எங்கே போகிறது? இங்கே மட்டும் தான் ப்ரோ இது பாரு, இங்கே வெளில இங்கே உள்ள வரல ப்ரோ. இங்கே மட்டும் உள்ள தள்ளுங்க. அவ்வளோதான். இங்கே அந்த இது கூல் வச்சு தள்ளுங்க. அந்த இது ஒன்று அந்த இது குச்சி மாதிரி அது கூட அது இல்லை ஒன்று உங்களுக்குள்ளே இங்கே மட்டும் தான் ப்ரோ பெண்ணு. அவ்வளோதான். வந்துச்சா? வந்துருச்சு வந்துருச்சு. போட்டாச்சு. ஆனால் இப்போ லைனர் தான் உள்ள எப்படி இருக்குன்னு தெரியல. லைனர் இதாயிருங்களா? அடிக்கும் போது லைனர் மடிச்சுன்னு காற்று விடுங்க. பம்ப் எந்த ஆட்டோமேட்டிக் பம்ப் இருக்கா? இதாப்பா இது போட்டியா? ரிங்கி போட்டியா? அது போட்டு கரெக்ட் தானே ப்ரோ? சரி. போடு. ஃபஸ்ட்டு ஒரு 20 ஏற்று 10 ஏற்று போடும். ஷேப் எடுக்கணும் இப்போ நான் அது லைனர் மடிச்சிருக்கிறதுனால ஃபுல்லாக மடிச்சுன்னு பாருங்க டைட் பாருங்க. இல்லை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும். நமக்கு அப்படியே எனக்கு அப்படி தான் ஆச்சு. அது அப்படியே சவுண்டு கடக்கடனுச்சு. அதுவும் இதாகிடுச்சு. ஒரு 20 ஆமாம் 10 20 ஃபஸ்ட் செட் பண்ணுமா? அவ்வளோ கட் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணு கையில் கட் பண்ணி ஆஃப் பண்ணு. கையில் கட் பண்ணிக்கலாம். மேனுஃபேக்சரிங் டேட் போட்டிருக்கு. போடு. இது கிடைக்காது ஒன்றுலாம். ஆமாம், சூப்பர். நல்லது, நல்ல டூல். சூப்பராக 1000 இருந்தது. வந்தது. 10 நிமிஷம் கூட இல்லை. 1000 ஆயிரங்காலி. எவ்வளோ வச்சிருக்கா? 48 இருக்கு. ஆ 48 இருக்கு. இது டயரோட ப்ரெஷரை பார்த்து நான் டயரே கொஞ்சம் வந்து 17 போட்டிருக்கு. ஊர்லாம் வந்து பாருங்க சைடு. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இது பாரு ப்ரெஷரு டயரில் ப்ரெஷர் பாருங்க. 48 இருக்கு. 70 78 மேக்ஸிமம் 70யா? அப்போ நீ ஒரு 60 வை. வீட்டுக்கு போயிட்டு கடையில் ஏதாவது ரூமில் வந்துட்டு ஓ நமக்குங்கிறானோ சூரியன் இங்கெல்லாம் உனக்கு இந்த ஒரு 70 வை. ஆமாம் 70 தான் போட்டுது மேக்ஸிமம். 70 வை. 70 வச்சிரு. 70 மேக்ஸிமம். டியூப் சின்னது. டியூப் சின்னதுனால உங்களுக்கு தாங்க வேணும். போதும் போதும். 70 ஆஃப் பண்ணுறப்போ கண்டினியூ சார். ரைட்டு தான். எந்த அளவுக்கு பிரச்சனை தானே? நம்ம கொண்டு போவோம். உங்கள் ஏரியாவுக்கு வாரங்கிறது நீங்கள் தான். சூர்யா நான் என் டயர்லாம் பார்த்தீங்கன்னா வெடிச்சு விட்ருக்கு. அப்படி நல்லா ஒன்று ஓட்டிட்டு இவர் தான் சூர்யா. இன்னைக்கு இப்போ எனக்கு பொசிஷன் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறேன். 3 மணிலேருந்து 6 மணிக்கு வந்து நீ என்ன பண்ணுறாங்கல்ல அந்த டயர் ஏதோ ஒரு ஆர்வத்தில் பூவாந்திரி மட்டும் மாதிரி ரெடி பண்ணிருக்கேன். பார்த்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கேட்டுருவாங்க. நீ பண்ணியிருக்கணும்ல. அது டியூப் இப்போ வாங்கிடுங்க சார். வீட்டில் ஒரு 3 டியூப் வாங்க. 35 இருக்குதுன்னா 35 டியூப் 32 உங்களுக்கு
டியூப் வாங்க 32 ஆக்சிஸ் நல்லா என்னப்பா கிளம்பிட்டியா? இந்த டப்பாக்குள்ளே வச்சுடுங்க. 23 சீட் தான் ப்ரோ இது 722 பா 32 அது போட்டிருக்கோம். இதில் இருக்குது சார் 32. அவன் கொடுத்துருக்கான் 32 வரைக்கும் போகல. இதில் வச்சுடுங்க. சும்மா அது மடிச்சு சார் போட்டுடலாம் டைம் ஆகுதா? காலைக்கு போகலாம். எப்படிங்க போட்டுலாம் போட்டு மடிச்சு உள்ள மடிக்க முடியாதா பாருங்க டியூபா தீபாயா? போட்டு பாருங்க இது இந்த டூலுங்க ஆரம்பிங்க இப்போ ஆரம்பிங்க பாருங்க இது ஆலங்கிக்குவா. துணி வேணுமா? துணி தான் இவங்க போட்டிங்களா சுற்றலாம் தொடையில இங்கே தான் இருக்கா மண்ணு ஃபுல்லாக ஏறுது டயர் ஃபுல்லாக. இதுக்கப்புறம் நீங்கள் ராகவேந்திரா கல்யாணத்தை புக் பண்ணி மீட்டிங் போட்டு காலை மீட்டிங்கை போட்டு டிஃபன் காலைல டிஃபனை போட்டு போகும்போது மட்டன் வகைகளை எடுத்து கொடுத்து அனுப்பிடுவோம். துணி இல்லைப்பா. சொல்லிடலாம் என்ன மேடம் துணியா? 32 சீட் டயரு ஆமாம் நான் சொன்னேன் 32ன்னு. ஆனால் பார்த்தா அப்படி தெரியவே இல்லை 28ன்னு ஸ்ட்ராங்காக சொன்னேன். அதான் ஓட்டும் போது பார்த்து சொன்னேன் 32 அதுவும் 30. பாருங்க பேக்ல இன்னும் 32 தான் இங்க பாருங்க பேக் சைடு இது 28யா? ஒரு பேக் சைட் 35 உண்டு. 32 தான் ப்ரோ எனக்கு அது 32 தான் போட்டு பாருங்க ஆமா அதான் தான் கேட்குறாங்க இது ஒரு எது மிஸ்ஸாக இருக்குன்னு நான் உங்கள் சைக்கிள் தான் நானும் வச்சுருந்தேன் 35 தான் போட்டுருந்தது மாற்றிட்டு இது 32 வேணாம் பின்னாடி இருக்கிறது ஒரிஜினல் டயரு ஃப்ரண்ட்ல நான் மாற்றி போட்டேன் 28 எனக்கு வந்து ஃப்ரண்ட்ல இது காசு வெளியில் வரமாட்டேன். இப்போ டைட் பண்ணு. அவ்வளோதான். என்ன கிளாரிஸா அது டைட் வைங்க. தெரியல, அழிஞ்சிருக்கு. பாரிஸ் தான் நினைக்கிறேன் பாரிஸ் தான் போட்டுருக்கேன் வெளியே வர பாரிஸா? எப்போ வாங்குனீங்க அது வர டைட் பண்ணி சைக்கிள் எப்போ வாங்குனீங்க எப்போ வாங்குனீங்க ப்ரோ பைக்கரா? எப்போ வாங்குனீங்கன்னு கேட்குறேன் சூப்பர் இப்போ தான் வாங்குனீங்க ஆஃபீஸ் டைம் ஸ்டார்ட் போமா போவாது. ஆஃபீஸ் போயிட்டு தான் வரும்போது சொல்லப்போ பஞ்சு வச்சிட்டேன். சொல்லப்போ பிடிங்கதா ஓ இம்போர்ட்டிங் அந்த பக்கம் டைட்டு எந்த பக்கம் வச்சா ஃபஸ்ட்டு? இல்லை இப்படி தான் இருக்கும் அந்த சைடு வச்சேன் இன்னும் வாங்கிட்டு அப்போ சுற்றினா தான் திரும்ப சுற்று. ஃபஸ்ட்டு எப்படி கைட்டினேன்? கைட்டு இந்த விட்டு ரிவர்ஸில் போடு. இப்போ ஓ ஜெகன் ஸ்பாட்ஸ். அவர் எப்பயோ ஸ்டார்ட் ஆகிட்டு அவர் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டு. ரைட் ஆகுதா இல்லையா? கிளாரிஸ் ரைட் அப்படி தான் பண்ணணும்.